You can put your feeling better. Yes. Arona Arona Padito. First we'll sing Arona Arona and then we'll proceed the Kriti. Plain notes. Va. Sa re ma pa ni sa. Sa re ma pa ni sa. Sa ni da ba. Sa ni da ba. Sa ni da ba. Sa ni da pa ma ga ri sa ma ga ri sa. Okay. We'll start the Pallavi and then Anupallavi. தினுதம் வந்து நீரஜாசனாதி நுதம் அப்படிங்கிறத தேனுதம் ரீரி பாமா பாசனி அதுதான் இருக்கு. இண்டி இன்டர்னலாக அந்த சொல்ல தான் இருக்கு. அதில் தேனுதம் நீல அதாவது நீரஜாசனாதினுதம் நீலகண்டம் வஜே ஏஹம் சததம் நீரஜாசனாதினுதம் நீரஜாசனாதினுதம் நீலகண்டம் பஜேஹம் சததம் நீரஜாசனாதினுதம் நீலகண்டம் பஜேஹம் சததம் நீலகண்டம் வஜேஹம் சததம் நீரஜாசனாதினுதம் நீலகண்டம் வஜேஹம் சததம் நீரஜாசனாதினுதம் நீரஜாசனாதினுதம் நீலகண்டம் வஜேஹம் சததம் நீரஜாசனாதினுதம்
ಪಟಂ ಬಜೇ ಹಂ ಸದತಂ ನಿರಜಸನ ಕಿನೂತಂ ನೀಲಕಂಠಂ ಬಜೇ ಹಂ ಸದತಂ ನಿರಜಸನ ಕಿನೂತಂ ಸರಿ ಮಾಗರಿ ಮಾ ಬನಿ ದಪ ಮ ಬನಿ ಸರಿ ಮಾಗರಿ ಸನಿ ದ ಬನಿ ನಿಸ ನೀ ಸರಿ ಮಾಗರಿ ಗರಿ ಸನಿ ಸರಿ ಗರಿ ಸನಿ ರಿ ಸನಿ ದ ರಿ ಸನಿ ದ ಪ ದ ಪ ಮಗರಿ ಸರಿ ಮ ಬ ಮ ಬ ನಿ ಸರಿ ನೀ ಸರಿ ಮಾಗರಿ ಗರಿ ಸನಿ ಸರಿ ಗರಿ ಸನಿ ರಿ ಸನಿ ದ ಪ ರಿ ಸನಿ ದ ಪ ದ ಪ ಮಗರಿ ಸರಿ ಮ ಬ ಮ ಬ ನಿ ಸರಿ ನೀಲ ಕಂಠಂ ಬಜೇ ಹಂ ಸದತಂ ನಿರಜಸನ ಕಿನೂತಂ ನೀಲ ಕಂಠಂ ಬಜೇ ಹಂ ಜಾಸ್ತಿ ಸುದಿ ಇದೆ ಇಲ್ಲಿಯಾ ಮೇಲೆ ಪರವಾಗಿಲ್ಲ ಅಪ್ಡೇಟ್ ಇರ್ಬೋದು ಅಪ್ಡಿಯಾ ಅಕ್ಷಯ ರೂಪ ಅಖಂಡ ಅಕ್ಷಯ ರೂಪ ಅಖಂಡ ಮಗಗ
ಸರಿಸ ಪ್ರಕಂಡ ಅಕ್ಷಯ ರೂಪ ಅಗಂಡ ಅಕ್ಷಯ ರೂಪ ಅಖಂಡ ಕಾವೇರಿ ಕಾವೇರಿ ಅಕ್ಷಯ ರೂಪ ಅಗಂಡ ಕಾವೇರಿ ಅಕ್ಷಯ ರೂಪ ಅಖಂಡ ಕಾವೇರಿ. ಇಪ್ಪ ಪ್ರಾಕ್ಟೀಸ್ ಕಾಯ ನೋಡಿದ ಅಕ್ಷಯ ರೂಪ ಅಖಂಡ ಕಾವೇರಿ ಅಕ್ಷಯ ರೂಪ ಅಕ್ಷಯ. ಅಪ್ಪ ಇಲ್ಲಮ್ಮ ಅಕ್ಷಯ ಅಂತ ರೀ ಗಾಲೇನು ಇರಂಗಿಲ್ಲ ನಮ್ಮ ಅಕ್ಷಯ ಅಕ್ಷಯ ರೂಪ ಅಖಂಡ ಅಕ್ಷಯ ರೂಪ ಅಖಂಡ ಕಾವೇರಿ ತೀರೋತ ತೀರೋತ ತೀರೋದ ರಾಬಿ ಮುಗೋ ತೀರೋತ ರಾಬಿ ಅಕ್ಷಯ ರೂಪ ಅಖಂಡ ಕಾವೇರಿ ಅಕ್ಷಯ ರೂಪ ಅಖಂಡ ಕಾವೇರಿ ಹಂಗ ಕಟ್ ಪಡ್ನಾಮ ಜೀರೋ ಹತ್ರ ಹಿಡ್ಕೊಂಡು ನಮ್ಮ ಸೇರ್ಬೋದು ಕಾವೇರಿ ದೀರೋದ ಮುಗಂ ಕಾವೇರಿ ತೀರೋದ ರಾಬಿ ಮುಗಂ ಅಕ್ಷಯ ರೂಪ ಅಖಂಡ ಕಾವೇರಿ ತೀರೋದ ರಾಬಿ ಮುಗಂ ಅಕ್ಷಯ ಪಂಚಮುಖಂ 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 ರಕ್ಷಿತ ಭಕ್ತ ಪ್ರಮುಖಂ ರಕ್ಷಿತ ಭಕ್ತ ಪ್ರಮುಖಂ ಕಾವೇರಿ ರಾಬಿ ಮುಗೋ ಕಾವೇರಿ ತೀರೋತ ರಾಬಿ ಮುಗಂ ಪಂಚಮುಖಂ ರಕ್ಷಿತ ಭಕ್ತ ಪ್ರಮುಖಂ ಪಂಚಮುಖಂ ರಕ್ಷಿತ ಭಕ್ತ ಪ್ರಮುಖಂ ಅಕ್ಷಯ ರೂಪ ಅಖಂಡ ಅಕ್ಷಯ ರೂಪ ಅಖಂಡ ಕಾವೇರಿ ತೀರೋತ ರಾಬಿ ಮುಗಂ ಪಂಚಮುಖಂ ರಕ್ಷಿತ ಭಕ್ತ ಪ್ರಮುಖಂ ಪಂಚಮುಖಂ ರಕ್ಷಿತ ಭಕ್ತ ಪ್ರಮುಖಂ ಅಕ್ಷಯ ರೂಪ
panchamukham rakshita bhakta pramukham nakshatre sase garvam nakshatre sase garvam nakshatre sase garvam nakshatre sase garvam nama rupa vijitra garvam nama rupa vijitra garvam nakshatre sase garvam nakshatre sase சமரல அரை இடத்துக்கு போடாது போகக்கூடாது நக்ஷத்ரே சசேகரம் நாம ரூப விசித்ரதரம் நக்ஷத்ரே சசேகரம் நாம ரூப விசித்ரதரம் நக்ஷத்ரே அங்கேந்து வாங்க ரக்ஷித பக்த பிரமுகம் ரக்ஷித பக்த பிரமுகம் அக்ஷய ரூப அகண்ட காவேரி தீரோத அபிமுகம் பஞ்சமுகம் இப்ப சமற்றாத அடுத்தது ஈஸ்வரம் ஈஸ்வரம்
ri ba ba ga ga ri ga ri sa ra ishwaram dasha daram ishwaram anga or ara kaar ver kitta adutha edukkuradhukku dasha daram ishwaram dasha daram தரம் தரம் இல்ல தரம் சிம்பிள் வந்து இங்க வந்து ஈஸ்வரம் தரம் அந்த அதுலயே கண்டுபிடிச்சுடலாம் வேரியேஷன் தீட்சிதுல முன்னாடி பாரு விசித்திர தரம் அதுக்கு முன்னாடி சேகரம் தரன் நிறுத்த மாட்டார் ஏன்னா அப்படி வந்ததுல ஃபுல்லா தான் வரும் அதுல ಕ
काशीपुरम दक्षिण काशीपुरम दक्षिण काशीपुरम దండితగామత్రిపురం దండితగామత్రిపురం మరిమపనిదపాసనిద దండితగామత్రిపురం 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 దక్షిణకాశీపురం దండితగామత్రిపురం దక్షిణకాశీపురం దండితగామత్రిపురం దక్షిణకాశీపురం దండితగామత్రిపురం కాశీపురం దండితగామత్రిపురం దక్షిణ కాశీపురం దక్షిణ కాశీపురం దండితగామత్రిపురం దక్షిణ కాశీపురం దండితగామత్రిపురం మరి పాప రాజు పాడన దండిత ரொம்ப தெரியக்கூடாது மரிமப்பா தான் தெரியணும் ஆனால் உள்ளே இருக்கிறது அது காந்தாரம் இருக்கணும் தக்ஷிண காசிபுரம் திரிபுரம் தக்ஷிண காசிபுரம் திரிபுரம் தக்ஷத்வரம் பனி சரி தக்ஷத்வர సరి మాగరి గరి సని సని గరి సని రి సని ద
Nagashi Puram Dakshinagashi Puram Dakshinagashi Puram Dandita Kamatri Puram Dakshinagashi Puram Dandita Kamatri Puram Dakshadvara Haram Haram Dayakaram Kamalakaram Dakshinakashipuram Dandita Kamatripuram Dakshadvaraharam Varam Dayakaram Kamalakaram Sanidapamagari Garisanidapani Sarimagari Mapani Dapamapani Sarimagari Sanidapani Nisa Paramagari gari sanidapani sari magari mapani dapamapani sari magari sanidapani nisa nisari magari gari sanisari gari sanisari sanidapani sanidapada paramagari nisari mapamapani sari nisari magari gari sanisari gari Sanidapani sa
sari ma gari gari sari sari gari sani sani da pa ni sani da pa da pa ma gari sari ma pa ma pa ni sari ni sari ma gari gari ni sari gari sani ni sani da pa ni sani da pa da pa ma gari ni sari ma pa ma pa ni sari ni da ka பாடினா இந்த சாகித்யம் நல்லா வெளியில் தெரியும், கிளியராக தெரியும்.
எல்லாம் சங்கதிகள் போடுறதுக்குன்னு சில கீர்த்தனைகள் இருக்கு. அதனோட இது ஒரு வேற மாதிரி இருக்கும். நம்மளே பார்த்துக்கூடாது. இது ஏதோ கிடைக்கிறதுங்கிறதுக்காக ஏகப்பட்ட சங்கதிகளை போட்டு பாடினா சாகித்ய வழியில் கேட்காது. ஏன்னா இதில் வேர்ட்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்கு. ஒவ்வொன்றும் அங்கங்கே எங்கே நிறுத்தணுங்கிறது இருக்கு. எங்கேயோ கொண்டு நிறுத்தினா அது வேற அந்த வார்த்தை முடியாது சரியா. ஏன்னா இங்கே அக்ஷய ரூபா அகண்ட காவேரி தீரோத்தாபிரம் பஞ்சமுகம் லட்சித பக்த பிரமுகம் அங்கே தான் முடியும். அங்கே தான் திருப்பி ரிப்பீட் பண்ணணும் அதை. அதுக்கப்புறம் வேறு நட்சத்திரசேகரம் அங்கே வேறு மாதிரி போயிடுறாரு. இது நம்ம பார்க்கும்போது தெரிஞ்சுக்கூடாது. எப்படி பிரிக்கணும், எப்படி பண்ணணும் தெரியலையா? பெரியவா அப்படி பாடிருக்கா அதில் கேட்போம். ஸோ ஃபுல்லாக கேட்டுருப்பா
சரி மாகரி மா பனி தப ம பனி சரி மாகரி சரி தப நி சி தப மகரி கரி சரி சரி மாகரி மா பனி தப ம பனி சரி மாகரி சரி தப நி சரி மாகரி கரி சரி சரி கரி சரி ரி சரி தப ரி சரி தப தப மகரி சரி மா ப மா ப நி சரி நி சரி மாகரி கரி சரி சரி கரி சரி ரி சரி தப ரி சரி தப தப மகரி சரி மா ப மா ப நி சரி நி எப்படி கிடைக்கும் இப்படி ஒரு கேதாரகம்
ராகமுத்திரையை கொண்டிருந்தவர். இது இப்போ எதுவுமே இப்போ புதுசு இல்லை. இப்போ புதுசு வர கீர்த்தனைகளோ அதுவும் இருக்கும் எல்லாம் பண்ணிட்டு ஆவாள்லாம் விவகாரமாக பாடுறவாளா கேதார கவுடல சுரம் பாடிக்கும்பா. கேதார கவுள பிரியகரம் கேதார கவுள நிறவுள் பாடிங்கோ. கேதார கவுள இங்கே பாடி பாருங்கள். கேதார கவுள பாலியே பாடுவாங்க. இல்லை அதிலே பாடிட்டே இருக்க முடியாது நிறவல் வரும்போது. அடுத்த ஸ்டெப்பு போயிட்டு போனோம் பாடலாம் பாடணும் டெவலப் பண்ணணுமே. இங்க பாடி பாருங்க. தக்ஷதரம் நல்லா இருக்கு சாகித்யம். தக்ஷதரம் ஈஸ்வரம் கேதாரகுல பிரியகரம் அதம்மா நிறவல் தான். தக்ஷதரம் ஈஸ்வரம் கேதார கௌல பிரியகரம் தக்ஷதரம் ஈஸ்வரம் கேதார கௌல பிரியகரம் கேதார கௌல பிரியகரம் ஒரு நிலம் தக்ஷதரம் அதை வந்து விடணும். ஈஸ்வரன் சும்மா நடுவில் ஒரு வார்த்தை சொன்னேன். ஈஸ்வரனுக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்காரு தக்ஷதரம். ஸோ தக்ஷதரம் முடிக்கும் போது அந்த கேதார அவ்வளோதான் ஒரு ஐடியா பா. ஒரு கேதார கவுள இந்த ராகத்தோட பண்ண அதில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்கும். அதுக்கு தான் நீ பாடுறியா பாடு. தக்ஷதரம் ஈஸ்வரம் கேதாரகுல பிரியகரம். அப்போ ஈஸ்வரன் கேதாரகுல பிடிக்குமா தக்ஷதரம் பாடகர் பாடு பெறுமா. கேதார கௌள பிரியகரம் தக்ஷதரம் ஈஸ்வரம் கேதார கௌள பிரியகரம் கேதார கௌள ம் க
பிரியகரம் அடுத்த காலம் படிப்பேன் கேதார கௌள பிரியகரம் கேதார கௌள பிரியகரம் கேதார கௌள பிரியகரம் தக்ஷதரவீவரம் கேதார கௌள பிரியகரம் கேதார கௌள பிரியகரம் அதாவது தக்ஷதரத்தை விடக்கூடாது ஏன்னா இந்த சமத்திலேருந்து பத்து சுரம் இருக்கு அதுக்கு இல்லையா அப்போ மாதம் வெரி குட் இல்லை இது வந்து கீழ்காலம் இல்லை தேவை மிஸ்லீட் பண்ணுறதா ஒன்று கீழ்காலம் கிடையாது இது
ட்ரை பண்ணுங்க. மகரி பரிகே கருள சித பகரி கணக்கு பாடுறது அழகா இருக்கணும். அந்த ஈஸ்தட்டிக்கா கேட்கறதுக்கு இது என்ன, இது என்ன அளவு இது தெரிஞ்சுல தெரிஞ்சுதா? 9 நடுவுல 2 3 செட் இருக்கு, ஒரு ஒரு செட்டு 11 அது. அதுதான் நாங்க எதிர்பார்ப்போம். நாங்க என்ன சொல்லணும்னு எதிர்பார்ப்போம்னா, அது என்ன நம்பர் 9 2 அப்படிங்கிற பரவாயில்ல, பட் டோட்டல் தான் சொல்லணும். டோட்டல் சொல்லணும், 9 + 2 கணக்கு அதில் இருக்குது இல்லை ரொம்ப. அப்படியே அந்த வாழைப்பழத்தில் அப்படி ஊசி ஏற்றுறது சொல்லுவா இல்லையா, கேஷுவலாக பண்ணிட்டு வரணும். நீ தரி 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 நீ தரி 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 நீ என்ன நடந்ததுன்னே புரியாது. சரி உலகம் அடுத்தது இருக்க, திரி சனி சரி நீ சரி சனி த பரி சரி சனி த பசனி ச நீ நீரி சனி த பனி மா பகே தூள கணக்கு ட்ரை பண்ற, என்ன கணக்கு? சரி மாக மகரி சனிதபரிச்சு நீ என்ன கணக்கு என்ன கால்குலேஷன் 2 ஓவர் ஹியர் 5 and 5 சார் 12 சமம் டு சமம் பட் 2 + 5 + 5 சரி மாக மகரி சனிதபரிச்சு சரி மாக மகரி சன் சரி சரி மாக மகரி சனி சரி 2 அண்ட் மாக 2 + 3 5 மகரி சனி 5 சார் சோ 12 கா
plus 5 plus 5. So, இது வந்து அட்ராக்டிவாக இருக்காது இப்படி கணக்கு பண்ணினா. You see, whenever you take the numbers, அதில் வந்து ஒரு கரெக்டாக அதனோட ஒரு ப்ரொபோர்ஷன் ரேட் இருக்கணும். இப்போ 12 எப்படிலாம் பிரிக்கலாம்? This is 12. And another variety. What is this? 12, no, 3, 4, 5. So, அந்த ஒரு செக்மெண்ட் கொடுத்தா தான் நீ என்ன செய்யறங்கிறது வெளியில் புரியும். நம்பர்ஸாக கூட சொல்லக்கூடாது, அதில் வந்து சொல்லு இருக்கணும். ஏதோ சம் ஒரு நீ என்ன சொல்ல வரேன்னு தெரியணும். இட் ஷுட் பி காம்பினேஷன் ஆஃப் ஆல். ஆமாம். ஸோ அதுதான் ஒரு கோர்வை பாடி முடிக்க பார்ப்பாது. இனி கோர்வை சின்னதா எடுத்துக்கிடுவோம். எப்படி வேணா பாடுங்க, டக்குன்னு பாடுங்க, எல்லாருமே சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து சிம்பிளாக இருக்கணும். அதான் கோர்வே. இது வந்து எதுக்குன்னா, இப்போ எல்லாரும் சேர்ந்து மாதிரி கச்சேரியில் எல்லாரும் சேர்ந்து வரணுங்கிறப்பல ஞாபகம் வச்சுட்டு பாடணும். கணக்கு ஓகே, கணக்கு ஓகே, எஸ்தெடிக் ராகம் உட்கார்ந்து எல்லாமே நம்ம அதை கிளியர் பண்றோம். ஸோ ஸ்வரம் ஒழுங்காக பாடணும். கோர்வை இந்த மாதிரி ராக எதுக்கு நான் எடுத்து பாட சொன்னேன்னா, சம்பூர்ண ராகத்தை தவிர்த்து, சம்பூர்ண மீன்ஸ் ஆல் தி ஸ்வரம் சொல்லுது, ஆல் தி ஸ்வரம். மற்றதில் கோர்வை பாடுறது வெரி டிஃபிகல்ட். எப்படி டிஃபிகல்ட்னு நினச்சா எப்படி டிஃபிகல்ட்டுன்னா, ராகம் சரியாக கேட்க ஒப்பிட்டு போவாதில்ல 90%. இந்த ராகம் சரியாக வரலன்னா காம்போஜில் கோர்வை பாடுறது ரொம்ப கஷ்டம், கேதாரங்களில் பாடுறது கஷ்டம், பாட முடியாது. இந்த வக்கர ராகங்களில் வந்து கோர்வை பாடுறதுங்கிறது முடியும். சகாரால கோர்வை பாட சொல்லுப்போம், யோசிக்கணும், ப்ரிப்பேர் பண்ணாமல் வந்து பாடினோமானா பண்ண முடியாது. அதனால் என்ன செய்யணும்னா, இந்த ராகத்திலலாம் அழகாக பாடிட்டு வரணும், சிம்பிளாக பாடிட்டு வரணும். அதுதான் சொல்லியிருக்கேன், சொல்லாமல் சொல்லியிருக்காவோ இல்லை சிம்பிளாக கோர்வை வச்சுக்கணும். இப்போ சொன்னையே அது மாதிரி சிம்பிளாக இருக்கணும். அந்த கோர்வை வந்து எல்லோரும் புரியிறாப்பில், அந்த ஸ்வரமும் அதில் வந்து உட்காடுறாப்பில், எல்லா ஸ்வரமும் நோட்ஸும் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகணும். இது ரொம்ப முக்கியம். அதில் இதை வந்து மெயினாக பாடி அவள் வந்து கச்சேரியில் பண்ணியிருக்கான். மெயின் ராகமாக பாடி, கேதாரங்களுடைய பாடி, ஒரு சரவண பிள்ளுவோ, ஒரு துளசி பிள்ளுவோ, ஈவன் சசி பாடினார் இப்போ சமி ஒரு இதில் எங்கேயும் ஒரு இடத்துல மெயின் கிருத்த இது சந்தான கோபாலம் பாடினார், துளசி பிள்ளுவை பிரமாதமாக பாடினார். நான் சொன்னேனே மியூசிக் அகாடமி ரொம்ப நல்ல ராகம் இது. கேதாரகாவில் வந்து ரொம்ப நல்லா பாடலாம் எல்லாரும், அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஏன்னா அவளுக்கு அந்த ஒரு இது இல்லைன்னா பாட முடியாது, ஈஸி இல்லை. நல்லா பாடலாம் எல்லாரும், உங்களுக்கு நல்ல கணக்கு வருது. அதோட வந்து அதை கரெக்டாக வந்து இது பண்ணிக்கணும், பிளான் பண்ணணும். ஹேவ் டு பிளான் டு அக்கார்டிங் டு நோட்ஸ். அண்ட் வெறும் கால்குலேஷன் வச்சுக்க முடியாது, அது நம்பர் கணக்கு. கால்குலேஷன் இஸ் நம்பர், நம்பரில் முடியாது. அதில் வந்து மியூசிக்கும் இருக்கணும், அந்த மியூசிக்கல் எலிமெண்ட்ஸும் வெளியில் வரணும். அதில் ஃபில் பண்ணி பாடும்போது தான். ஆமாம், இது வரும் பின்ன அந்த ஃப்ளோ வருமா, இதில் வருமா? நீ இதா பாபா கரே மாப்பா ஏதோ ஒரு குறப்பு இன்னும் வச்சுக்க முடியுமா? இதில் வைக்கணும். பாடிடுவாள்லாம் இருக்கா சேட்டுகோபால சார் அப்படி பாடியிருக்கார் பாலக்காட்டில் ஒரு தரம், இதே சரபணு பாலிம்பார்.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், மூர்த்தி சார் நானும் வாசித்தோம். கார் ஃபெஸ்டிவல் அது, சரக்குட பாளையம் பாலக்காடு, சிஎஸ் கிருஷ்ணகிரி வந்திருக்கார் கச்சேரி கேட்டு ஒரே வார்த்தை சொன்னார், இனிமேல் இந்த மாதிரி யாராலையும் பாட முடியாதப்பா அப்படின்னு. கேதாரங்கூட பால்காடு சிஎஸ் கிருஷ்ணகிரி கேவிஎன் சார் குரு, அவாத்துக்கு போனோம் நாங்கள், மறக்காது எனக்கு அது. இந்த கேதாரங்கூட மறக்காது. ஸோ இந்த மாதிரி ராகங்கள் பாடி கீர்த்தனை பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்னா ரிசல்ட்டு வித்வசத்தில் மதிப்பாக நல்ல மதிப்பு வரும், மதிப்பு கூட ஆகா இவா நல்லா பாடுறாப்பா, நியாயமாக பாடுறேன். இதெல்லாம் தான் நமக்கு கொடுக்குற ஒரு ஆசிட் டெஸ்ட்டாக எப்படி வேணால் சொல்லிக்கலாம். நம்மளுக்கே நம்மளை வந்து நம்மளை எலிவேட் பண்ணிக்கிறதுக்கு உண்டான ஒரு கீர்த்தனைகள் இதெல்லாம். ஒரு மாதம் ஃபுல்லாக பாடிட்டா கீர்த்தனையா, இன்னொரு தடவை பாடணுமா வேண்டாமே என்ன போருமா போருமா பண்ணியாச்சு. ஏன்னா அப்படி ஒரு கீர்த்தனை அது எல்லாத்துக்கும் இடம் கொடுக்கும். சார் வந்து திடீர்னு ஒரு நிரவல் பாடுனா அப்படி முடியாது சார், உடனே பாடுறல எல்லாரும் சுரம் பாட கொண்டு பாடு அப்படிதான் இருக்கணுங்கிறது எல்லாம் சரியே எல்லாம் சொல்லலாம், பாடுக்கணும்னு சொல்லிட்டு பாடும்போது தான் தெரியும் அது. அதுதானே சொல்லியிருக்கா பெரிய தட்சாபுரிஞ்சு பிள்ளைலாம், அப்பா நீ என்ன வேணால் பேசு அங்கே வரணும் அது. கடவுளே எல்லா பகவன் பகவத் சங்கல்பம் எல்லாம் நான் பாடினேன். என்ன அக்ஷய் எப்படி இருந்தது இந்த கீர்த்தனை? இல்லை நமக்கு எல்லாம் இல்லை அதெல்லாம் தீட்சி.